Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Ram Ram, Hare Krishna, Krishna Hare Ram, Ram Ram, Hare Krishna, Krishna Hare Ram, Ram Hare Hare Krishna, Krishna Hare Ram, Ram Hare Hare Krishna, Ram Hare Hare Krishna, Ram Ram Hare Hare Krishna, Krishna Ram Hare Krishna, Ram Hare Hare Krishna, Ram Hare Krishna, Hare Ram, Hare Krishna, Hare Ram, हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணம்மா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி, பிரணாம் மாதாஜி. மாதாஜி, என்னோட மொபைல் கீழே விழுந்துருச்சு. அது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. தப்புங்க. அதனால லேப்டாப்ல இருந்து ஒரு மாதிரி நான் கனெக்ட் ஆயிருக்கேன். லைவ் போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. கரெக்டா ஷார்ப்பா 10 o'clock ஸ்டாப் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகேம்மா. ஓகேம்மா. ஓகே. பிரபு, விஷ்ணு பிரபு, நான் வந்து இது போட்டிருக்கேன் பாருங்க. சாட் பாக்ஸ்ல போட்டிருக்கேன். அதை உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல இது பண்ணிக்கோங்க. எனக்கு நாளைக்கு ஈவினிங் தான் மொபைல் கிடைக்கும். அதனால அந்த அந்த குரூப்ல வந்து உங்களோட குரூப்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க பிரபு. விஷ்ணு பிரபு. विष्णु प्रभु। 8:30 மணிக்கு வந்துட்டார். ஓகே மாதாஜி, நான் பண்ணிடுறேன் மாதாஜி. பண்ணிடுங்க. அது போல உங்களோட L3 வந்து கம்மிங் மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அது டேட் வந்து நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணி ஷெட்யூல் நான் போடுறேன். நீங்க வந்து குரூப்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அது போல L3க்கு வந்து ஸ்வர்ணலதா மாதாஜி வந்து இந்த குரூப் தான் இல்லையா? ஸ்வர்ணலதா மாதாஜி. பண்ணுகிறேன்ல. ஆமா மாதாஜி. ஓகே. ஸோ ஸ்வர்ணலதா மாதாஜி வேணா நம்ம வந்து இந்த ஹோஸ்ட் இது பண்ணலாம். நான் ஐ மீன் அட்மினா பண்ணலாம். இந்த இதுக்கு நம்ம நம்ம அவங்க கிட்ட பேசலாம். நீங்க நாளைக்கு பேசி பாருங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி சர்வீஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால அவங்க கிட்ட கேளுங்க. L3 வாரத்துக்கு 2 நாள் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், மண்டே டியூஸ்டே. ஸோ அவங்க வந்து சங்கீதா மாதாஜி வந்து எடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? கம்ப்ளீட் ஷெட்யூல் வந்து நான் நாளைக்கு வந்து குரூப்ல ஷேர் பண்றேன். ஓகே. பூஜா ஸ்ரீ மாதாஜி ஓகே போட்டாங்க. மாதாஜி. ஓகே. வி வில் ஹாவ் அ மீட்டிங் பிரபு. மேபி அந்த நெக்ஸ்ட் சாட்டர்டே வந்து நம்ம மாதாஜி தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஏக்நாம்சம் மாதாஜி காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம். அதை ஃபாலோ பண்ணி நமக்கு அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட டீச்சர்ஸ் அட்மினோட மீட்டிங் இருக்கும். அந்த மீட்டிங்கில் யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு இருக்கும். நீங்கள் வரப்போகிற பேட்ச் 60th பேட்சுக்கு நீங்கள் இந்த இப்போ நீங்கள் பண்ண மாதிரி அட்மின் சர்வீஸ் பண்ண முடியும் இல்லையா? விஷ்ணு பிரபு, நான் பேசுறது கேக்குதா? இப்பதான் கேக்குது, சொல்லுங்க மாதாஜி. ஓ ஓ இல்ல, வரப்போற பேட்சுக்கு நீங்க அட்மின் சர்வீஸ் எடுத்துக்க முடியுமா? வரப்போற பேட்சுக்கு இப்ப நீங்க பண்ணீங்க இல்லையா, அதே சர்வீஸ் தான். சரி, ஓகே 9 மாதாஜி. 9 PM. சரிங்களா? ஓகே. ஓகே பிரபு, பார்க்கலாம். அப்புறமா நீங்க நாளைக்கு என்னோட ஈவினிங் தான் மொபைல் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்து பேசிக்கலாம். சரிங்களா? இப்ப ஓகே நான் வந்து மாதாஜி. இல்ல, நான் ஏக்நாத் L3 இருந்தாலே எனக்கு கொஞ்சம் அப்பப்ப கரண்டா இருந்தா அந்தந்த குரூப்ல இருந்தா நான் டீடைல்ஸ் போஸ்ட் பண்ண கரெக்டா இருக்கும். L3 இருந்தா பாருங்க, அப்படின்னா L2 நான் பண்றது ப்ராப்ளம் இல்லை மாதாஜி. ஆமா. இப்ப நீங்க எப்படி இந்த பேட்ச்ல இருந்தே வந்துட்டு கண்டினியூ பண்றீங்களோ அதே மாதிரி அந்த பேட்சுக்கு வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். பட் அதுக்கு வந்து அந்தந்த முதல்ல குரூப்ல கொஞ்சம் இருந்தா அந்தந்த குரூப்ல அவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும், கரெக்டா போஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம வேற குரூப்ல இருக்கும்போது இந்த குரூப்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனாலதான் இந்த அந்த குரூப்லயும் குரூப்ல நீங்க ஒர்க். இருப்பீங்க. L3லயும் நீங்க இருப்பீங்க. அதுல வந்து வாரத்துக்கு இப்ப நீங்க சீனியர் ஆயிட்டீங்க. வாரத்துக்கு 2 நாள் தான் கிளாஸ் இருக்கும். பட் L1 வந்து கரெக்டா லீட் பண்ணி போகணும். உங்களை மாதிரியே அதுல ஒரு நல்ல பக்தர்கள் கிடைக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி சரி, நோ இருக்கும். ப்ராப்ளம், நான் பாத்துக்கிறேன் மாதாஜி. ஓகே. அதனால உங்களை தான் நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் அந்த வரப்போற நான் பேட்சுக்கு பாத்துக்கிறேன் 9 மாதாஜி. நான் அப்படியே போஸ்ட் பண்ணிடுறேன். நான் பாத்துக்கிறேன். ஓகே ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஏக்நாம் மாதாஜி இருக்காங்க. மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டுமா? மாதாஜி பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். நீங்க மாதாஜி இது பண்ணிக்கோங்க. அவங்க வேற சரி.
கனெக்டிவிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கும் நம்புறேன். பாத்துக்கங்க சரிங்களா? லைவ் ஆ, போகுது. கரெக்டா இருக்குமா? ஹரே கிருஷ்ணாமா, கரெக்டா இருக்குமா? பையன் ஹரே ஸ்கிரீன் ஷேர் கிருஷ்ணா பண்றதுக்கு மாதாஜி. எடுக்கണ്ട அப்படி. ஓகே, உங்களை கரெக்டா ஹோஸ்ட் பண்ணவா பிரபுவை பண்ணட்டுமா? ஹோஸ்ட் என்ன பண்ணுங்க, நானே ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் அப்ப ஹரே அந்த கிருஷ்ணா. கிளாஸ் போட்டுமா? அப்போலாம் போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஐம் லீவிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஓகே. கிருஷ்ணா. குமுதா ஹரே மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மோகன் சுந்தரம் பிரபு ஹரே கிருஷ்ணா. பூஜஸ்ரீ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மாதாஜி. சண்முகம் மாதாஜி. அவங்கள கிருஷ்ணா. யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்க தான் கடைசி வரைக்கும் வராங்க இல்ல? ஹரே கிருஷ்ணா. பாப்போம், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நான் ஓகே லீவ் மாதாஜி. வரேன் மாதாஜி. அந்த 3 PM அந்த இது L3 போய் ஸ்டார்ட் பண்ணணும். ம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவ யார் பாடுறீங்க? ஜி. சண்முக அதே நான் சுந்தரம் பாடுறீங்களா? பாடுறேன். பாடுறேன். பாடுங்க பிரபு, பாடுங்க. ஹரே கிருஷ்ண. ஜெய ராத மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா ஜெய கிரிவரதாரி जय गोपी जन वल्लभा जय गिरिवरदारी जय जसोदनंदन प्रज जन रंजन जमुन तीर वनसारी जय राध माधव जय कुंज बिहारी हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा ஹரே प्रभु. கிருஷ்ணம்மா, ஹரே கிருஷ்ணா. குமுதரவி மாதாஜி ஸ்கிரீன் தெரியல. ஸ்கிரீன் தெரியுதுங்களாம்மா? தெரியுதுங்க மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா டிவோட்டி, தேங்க்யூ. அடுத்து குமுதரவி மாதாஜி பிரநிதி யார் படிக்கிறாங்க கேளுங்க, நீங்க படிங்க. பிரணதி பூஜஸ்ரீ மாதாஜி படிச்சிட்டீங்களா மாதாஜி? சரி ஆம், படி. படிக்கிறேன். படிங்க மாதாஜி. படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगता मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त
स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ஹரே கிருஷ்ணாமா. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா ஆல் டிவோட்டீஸ். சண்டே ரொம்ப சந்தோஷம். ஆனா கம்மியா இருக்கிறீங்க. 9 பேர் இருக்கிறாங்களாமா? 7 பேராமா? குமுதா 6 பேர் மாதாஜி. 6 பேரு மாதாஜி. 5 பேர். என்ன இல்லாத 5 பேர் தான். ஆமாங்க மாதாஜி. இதுதான். இது வந்து இந்த பக்தி இது எப்படி தெரியுங்களா? இது பாப்பீங்க. உண்மையாலுமே பக்தி சுவைங்கிறது வந்து ஆரம்பத்துல வந்து நமக்கு விஷம் போல இருக்கும். போக போக கடைசீட்டுல வந்து அது இனிப்பா இருக்கும். இந்த மெட்டீரியல் எல்லாமே ஆரம்பத்துல ரொம்ப இனிப்பா இருக்கும். கடைசீட்டுல போக போக கசப்பா இருக்கும். துன்பமா தான் இருக்கும் அதனுடைய முடிவு. பகவத்கீதை அதுதான் சொல்லுது. நல்லதை ஏத்துக்க யாரும் வரமாட்டாங்கம்மா. நல்லதை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு ஒரு கூட்டம் நடக்குது. இப்ப நீங்க இருக்கிறீங்க. உங்க தெருவுல ஒரு 50 வீடு இருக்குது. 50 பேரையும் கூப்பிடுங்க. 50 பேரை கூப்பிட்டுட்டு 50 பேர்ட்டையும் சொல்லுங்களேன். பாருங்க, நம்ம ஊர்லயே ஒரு இடத்துல இந்த இடத்துல ஒரு கிரிக்கெட் பிளேயர் வராரு, அந்த இடத்துல ஒரு சினிமா ஆக்டர் வராரு, இந்த இடத்துல ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வராருன்னு சொல்லுங்க. மாதாஜி ஃப்ரீயா இது கிடைக்குதுன்னு சொன்னாங்க கூட போயிடுவாங்க மாதாஜி. அதுவும் போயிடுவாங்க. ஃப்ரீயா இங்க இது கிடைக்குதுன்னா ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி பக்தி அதாவது மாதாஜி. ஆன்மீக நிகழ்ச்சிக்கு கூட்டம் இருக்கிறது ரொம்ப கம்மி. ஆமாங்க மாதாஜி. ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அங்க வந்திருக்காங்க பாருங்க. ஒரு குரு வராரு, அங்க சத்சங்கம் நடக்குதுன்னா சரிங்க. அங்க மக்கள் வர்றதில்ல. கிரிக்கெட் பிளேயரு இப்போ பெங்களூர்ல ஒரு 6 மாசமா 8 மாசமா 1 வருஷம் கூட ஆகலைங்க. பெங்களூர்ல சரிங்க. இந்த வேர்ல்டு சரிங்க. கப்ல ஏதோ ஒண்ணு ஜெயிச்சது, எதுல ஜெயிச்சதோ தெரியல. அந்த கிரிக்கெட்ல வரும்போது பாருங்க எல்லாம் பார்க்க வந்துட்டு எத்தனை பேர் இறந்துட்டாங்க சொல்லுங்க. இங்க ஆமாங்க. நம்ம தமிழ்நாட்டுல நடந்துச்சு இல்லைங்களா? ஆமா மாதாஜி. கரூர்ல குடி கட்சி. கரூர்ல அப்ப என்னாச்சு? அப்ப கூட்டம். அதுக்கு அங்க வந்து கூட்டத்துக்கு வந்து இந்த நமது டிவிக்கு இதுல தப்பு இல்ல. கூட்டத்துக்கு வந்து அங்க கூட இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இறந்துட்டாங்க இல்லைங்களா? ஆமா மாதாஜி. எனக்கு சரியா தெரியல. அப்ப பேசுனது அதோட மறந்துடுது. இறந்துட்டாங்க. இதே இந்த இடத்துல நீங்க வாங்க, தமிழ்நாட்டுல ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி நடந்துச்சு. இல்லையே இந்த இடத்துல இறந்தாங்க ஆள் வருதா பாத்தீங்களா? அதுதான். ஆரம்பத்துல வந்துட்டு இது கசக்கும். மக்கள் வரமாட்டாங்க. அது நம்ம உணர்ந்துக்கிறோம். இன்னும் நல்லா உணர்வீங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நேத்து நம்ம பார்த்தோம். ஆரம்பிச்சீங்க. விஷ்ணு பிரபு ஆரம்பிங்க. உங்க பேருக்கு ஆரம்பிங்க. यस्य साहङ्कृतो भवो बुद्धि यस्य न बिभ्येत न हत्वापि स इमान् लोकान् न हन्ति न निबध्यते. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பற்றிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகிலுள்ள மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. கொலை செய்யணும், கொலை செஞ்சா கூட அதுக்குதான் உதாரணம் என்ன பார்த்தோம்? ஒரு போர் வீரன் என்ன பண்றான்? மேல அதிகாரி சொல்றாங்க, ஆர்டர் கொடுக்குறாங்க, கொல்றாங்க. அதே போர் வீரன் பக்கத்து வீட்டுக்காரங்க அவருக்கு சண்டை வந்துருச்சு. போய் அங்க பக்கத்து வீட்டுக்காரனை போய் கொண்டுட்டா விடுமா? கவர்மெண்ட் சும்மா விடுமா? விடாது. அவனுக்கு கண்டிப்பா ஜெயிலுக்கு தான் போகணும். இதுதான் நாட்டுக்காக அவங்க செய்யறாங்க. அந்த இடத்துல தப்பு இல்ல. அவனுக்கு அந்த இடத்துல வந்துட்டு ரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. அது தவறு கிடையாது. அவங்க வந்து பந்தப்பட மாட்டாங்க. தனக்காக கொலை பண்ணல. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நெக்ஸ்ட் கிருஷ்ண படிங்க மாதாஜி. பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயலுக்கு விளைவுகள் இல்லை. இதை படிங்க நீங்களே.
ஞானம் ஞானம் நேயம் பரிஞாதா த்ரிவிதா கர்மசோதனா கர்மசோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவிதக கர்மசங்கரக அறிவு அறிவு அறியப்படும் பொருள் அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஞானம் நேயம் பரிஞான த்ரிவித கர்ம சோதனா கரணம் கர்ம ஹரிதேதி த்ரிவித கர்ம சங்கரக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்ன பார்த்தோம்? பரமபுருஷ பகவான் வழிகாட்டின்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயலுக்கு விளைவுகள் கிடையாது. என்ன செயல்? அதுதான் அகர்மா. நம்ம அகர்மாவை செஞ்ச விளைவே கிடையாது. எப்படி ராணுவ வீரர் வந்து போர்க்களத்துல போய் அந்த எதிரி நாட்டுல கொன்னா எத்தனை பேர் கொண்டாலுமே ஒண்ணுமே கிடையாது, உங்களுக்கு பனிஷ்மெண்டே கிடையாது, பந்தமே கிடையாது. அதுல மெடல் கிடைக்கும். மெடல் கிடைக்கும், மெடல் கிடைக்கும். கரெக்ட், மெடல். அது போல நம்ம விளைவில்லாத செய்யணும். எப்படி செய்யணும்? பகவான மயமா வச்சு. அதுல இத முக்கியமா என்ன சொல்ல வரான்னு பார்க்கலாம். அதுக்கு மேல அறிவு அறியப்படும் பொருள் அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. அது எப்படின்னு பார்க்கலாம். இது மூணுமே செயலை தோணுது. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குது. புலன் எப்படி உண்டாக்குது? செயலை எது தூண்டுது பார்க்கலாம். எது செயலை தூண்டுதுன்னா, ஒண்ணு ஞானம், அதுதான் அறிவு. ரெண்டாவது நியாயம். நியாயம்ங்கிறது அறியப்படுற பொருள். பரிஞாத்தான்னா அத அறிபவன். எப்படி செயல்படுது? அந்த செயல் எப்படி செயல்படுது? செயல் கர்மா, செயலா செய்யறாங்க. புலன் என்ன? செயலின் கருவிகள். அதுதான் கரணம்னு இந்த இடத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. 18 கரணம்னா என்ன போட்டிருக்காங்க? கரணம்னா புலன்கள். நான் நினைச்ச காரணம் அப்படின்னு நான் நினைச்சு சேத்தனா ஊக்கம். கரணம்னா புலன்கள். அந்த புலன்கள் தான் செயலின் கருவிகள். அத கரணம்னு போட்டிருக்கிறது சான்ஸ்கிருத் வேர்டு. அடுத்து செய்பவன் யாரு? கர்த்தா. கர்த்தான்னா செய்யறவன் தான் கர்த்தா. இதுக்கு பாருங்க, அதுக்கு உதாரணம் போட்டுக்கிற அப்படி உதாரணம் கொடுத்துருக்காங்க. இப்ப அங்க பால் இருக்குது, அதாவது அறிவு. ஞானம் அறியப்படும் பொருள் எது? நியாயம். அறிபவன் அதான் யார் செய்யறானோ அவன் தான் அறிபவன், பிரக்ஞாதா. அறிபவங்கிறது ஒரு ஆள் வச்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிற இது அறிவு. இது அறியப்படும் பொருள் எதுன்னா பால். இன்னும் விளக்கமா சொன்னா இதுல செயல் மூன்று செயல். என்ன செயல் செய்யறாங்க? கர்மா. என்ன கர்மா செய்யறாங்க? பால் குடிக்கிறாங்க. புலன்கள் எது? அது செயலின் கருவிகள். காரணம்னா புலன்கள். என்னென்ன புலன்கள் சொல்லுங்க. இதுல செய்பவன் கர்த்தா. உடம்பும் கர்த்தாங்கிறது அந்த உடல் தான் கர்த்தா. ஓகேவா? இப்ப செயலின் கருவிகள்ன்றது எது? செயலின் கருவிகள் நாக்கு மாதாஜி, எல்லாமே. நாக்கு, நாக்கு கை எடுக்குது, வாயி குடிக்குது. கரெக்ட், இதெல்லாம் வருது. இதுல வந்து என்னன்னா மூணு செய்யறோம். ஒரு பொருள் இருக்கும்போது அந்த பொருள் என்னன்னு மனசுல நினைக்கிறோம். இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு வெள்ளையா குடிக்கிறாங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். வெள்ளையா குடுக்குறாங்க, அது பாலா இல்ல வேற வேற என்ன நினைக்கலாம். அத நம்ம நினைப்போம். இது என்ன? ஃபர்ஸ்ட் என்றது. ஒரு இப்ப சாப்பிட சொன்னாவே ஒரு பொருள் நாங்க சாப்பிட சொல்றோம். ஒரு சாம்பார் ஊத்துறோம்னு வச்சுக்கலேன், நல்ல உதாரணமே சொல்லலாம். அப்ப நீங்க என்ன பாப்போம்? இது என்ன மஞ்சள் ஆகுது, என்ன குழம்பு இது, இது என்ன பருப்பு, என்ன பருப்பு? ஃபர்ஸ்ட் நம்ம எண்றோம். என்னட்டு எண்றோம். ஃபர்ஸ்ட் நினைக்கிறோம். நினைச்சிட்டு அதை உணர்ந்துக்கிறோம். ஓ, இது இப்ப இது முருங்கைக்காய் குழம்பு, இது முள்ளங்கி சாம்பாரு அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கிறோம். அப்புறம் என்ன செய்யறோம்? அதை நம்ம விரும்புறோம். ஒரு பொருளை வந்து நாம எண்றோம், நினைக்கிறோம், நினைச்சிட்டு அதை உணர்ந்துக்கிறோம், உணர்ந்து அதை விரும்புறோம். இது வந்து 18.18 19 போயிட்டோம். 18 இந்த கண்டினியூ பர்சன் நான் சொல்றது 18வது அத்தியாயத்துல 18வது பதத்தின் மொழிபெயர்ப்பு. இப்ப வந்து நம்ம
இத நினைக்கிறது, உணர்றது, விரும்புறது. அத வந்து சாஸ்திரங்கள் படி செய்யணும். சாஸ்திரங்கள் படி செய்யணும். சாஸ்திரங்கள் படி செய்யணும். அப்படி இல்லன்னா, குருவின் உபதேசத்தின்படி செய்யணும். இப்படி செய்யறது வந்து ஊக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஸ்லோகத்தில் கடைசி வார்த்தையை படிங்க மாதாஜி, படிச்சீங்களா? கடைசி வார்த்தை என்ன? யாராவது சொல்லுங்க, கடைசி வார்த்தை என்ன சமஸ்கிருதத்துல? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கடைசி கர்ம word. சமஸ்கிருதம். கர்மம் கர்ம கர்த்தேதி திரிவித கர்மஷம் கிரக. கர்ம சங்கிரக. கர்ம சங்கிரக. இங்கு வரணும் அது. கர்மஷம் சங்கிரக. கர்ம சங்கிரகன்னா இந்த இடத்துல முக்கியமான வார்த்தை. கர்ம சங்கிரக. கர்மனாவே செயல், சங்கரகனா ஒட்டுமொத்தமான செயல். ஒட்டுமொத்தமான செயல் எப்படி? சாஸ்திரங்கள் மூலம் வந்தாலும் சரியே, இல்ல ஆன்மீக குருவின் உபதேசத்தின்படி வந்தாலும் சரியே, ரெண்டும் ஒண்ணுதான். இதுதான் ஊக்கம் சொல்றாங்க. இதுதான் ஊக்கம். இந்த செயல் வந்து மனம் கூட, இன்க்ளூடிங் மனம். ஏன்னா மனசு நினைக்குது இல்லைங்களா? எண்ணம் என்றது மைண்டுன்னு சொல்லலாம், மனசுன்னு சொல்லலாம். எண்ணம், உணர்றோம், விரும்புறோம். இதுதான் கர்ம சங்கிரக. இதுல முக்கியமா எந்த பொருள் வந்து இதுல மையம் சொல்லுங்க? மனம் தான் இதுல மையம். மனமே இந்த எல்லா செயலுக்கும் காரணம் என்னன்னா மனம் தான் மையம். இதுதான் ஒட்டுமொத்த செயலுக்கும் காரணம். இத வந்து கர்ம சங்கிரகா, ஒட்டுமொத்த செயல் சொல்லி சொல்றோம். கர்ம சங்கிரகா நினைப்பு வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ 18வது இந்த சாப்டர்ல 19ல இருந்து ஸ்லோகம் 19 இருந்து 40 வரைக்கும் முக்குணங்களை பத்தி பேசுறோம். இதுக்கு முன்னாடி நேத்து சொன்னேன் இல்லைங்களா, பரமாத்மா இந்த ஒரு செயல் செய்யறதுக்கு 5 காரணம் இருக்குதுன்னு பார்த்தோம். அதுல பரமாத்மாவும் ஒரு காரணம்னு பார்த்தோம் இல்லைங்களா? பார்த்தோமா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. யார் பகவத்கீதை ஆசிட்டிஸ் வச்சிருக்கீங்க? இருக்குங்க மாதாஜி. அப்ப 13வது அத்தியாயத்துல 23வது ஸ்லோகத்தை பாருங்க. படிங்க. 13ல 23. நேத்து அந்த நம்பர் கரெக்டா நான் மறந்துட்டேன். அர்ஜென்ட்ல வெளியே இருந்து அங்க கிளாஸ் இருக்கும், உங்களுக்கு சொல்லல. 23 மாதாஜி. ஆமாம்மா, 13ல 23. யார் எடுத்தாலும் படிங்க. 23வது ஸ்லோகம் படிச்சுட்டு அதனோட மொழிபெயர்ப்பு படிங்க. இருப்பினும் இவ்வுடல் இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவரும் அவரே. உபஸ்ரஷ்டானு மந்தா ச பரதா போக்தா மகேஸ்வரக பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஸ்மின் ருஷபரக. இதுல முக்கியமான வார்த்தை என்னன்னா உபத்ரஷ்டா அனுமந்தாச்சா. அதனுடைய வேட் டு வேட் மீனிங் படிக்க மாத்தாச்சு. உபத்ரண்டா அது என்ன அர்த்தம்? அனுமந்தா சா என்ன அர்த்தம்? அதை மட்டும் படிக்க. அனுமதிப்பவர். உபத்ரன்னா என்ன அர்த்தம்? மேற்பார்வை செய்பவர். உபத்ரஷ்டா அப்படின்னா இந்த 13.23 நம்ம படிச்சிருக்கோம். இது என்ன சொன்ன? இந்த 18வது அத்தியாயம் முன்னாடி பார்த்ததோடைய ஒரு சுருக்கம். அனுமந்தச்சா அப்படின்னா மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர் அவரே. தலைவர். அவர் இல்லாத பரம அனுபவிப்பாளர் மகா ஈஸ்வரர். இந்த ஸ்லோகம் மனப்பாட ஸ்லோகம். உங்களுக்கு இந்த கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சா கொஞ்சம் மனப்பாடம் மெமரி பண்ணலாம். ஓகேங்களா? 18, 16, 19 படிக்கணும் மாதாஜி. படிக்கணுமா? போடுறோமா. இதுல வந்து முக்குணங்கள்ல விளைவுகள் என்ன, முடிவு. ஆல்ரெடி நம்ம அந்த இயற்கையை பத்தி பார்த்திருக்கோம். எந்த ஸ்லோகம், எந்த இதுன்னு தெரியுங்களா? ஜட இயற்கையின் முக்குணங்கள்.
ஒரு சாப்டர் பார்த்தோமா? பார்த்து மாதாஜி. ஞானம், கர்ம, அதோடைய கர்த்தா, அதுல வர சப்த, இதுதான் திரும்ப அதுல வர்றதுதான். இப்ப முக்குணங்கள் வந்து முக்குணங்கள் எப்படி செயல்படுது? நம்மளுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து அது பந்தப்படுத்துது. மனம் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம் முன்னாடி தெரியுங்களா? நம்மளுடைய விரோதி யார்? நம்மளுடைய நண்பன் யார் சொல்லுங்க? நம்ம விரோதி விரோதி மனசுதான் மாதாஜி. மனசு தான். எஸ், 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 எஸ். நண்பன் நமது மனசுக்கு நமக்கு வந்து நண்பன் யாருன்னா நம்மளுடைய மனம்தான். நம்மளுடைய விரோதி யாருன்னா அது மனம்தான். எப்படி நண்பன் ஆகும்? அது சொல்லுங்க. நம்ம எடுத்துக்கிற பொருளை கொண்டு செயலை நடக்கும்போது பொறுத்து இருக்கு மாதாஜி. சொல்லுங்க பிரபு. நமக்கு நல்லது நடக்கும்போது நண்பனா இருப்பாரு மனசு. நமக்கு பக்தி கெடுதல் சேவையில நடக்கும்போது ஈடுபடுத்தும் போது நண்பனா மாதாஜி. கரெக்ட். நீங்க சொல்றது. ஆனா அதுலயும் சரியான இது சரியான பதில் என்னன்னா, அதை நம்ம அடக்கி வச்சா அது நமக்கு நண்பன். அதை நம்ம அடக்கி வச்சு செயல்பட்டா நண்பன். அதுக்கு நம்ம அடங்கிட்டோம்னு வச்சுங்க, அது நாம எதிரிதான், விரோதி தான். மனசு போனபடி நம்ம செயல் செய்யக்கூடாது. புத்தி நம்ம என்ன சொல்லுதோ அதை கேட்டு மனசு செஞ்சோம்னா நண்பனா இருக்கு. கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? அந்த ஒரு வார்த்தை பாருங்க, அது கரெக்டான வார்த்தை தான். கண்ணதாசன் பாட்டு எழுதுனது எல்லாமே பகவத்கீதையை வச்சுதான். பகவத்கீதையால நிறைய இது மாதங்களில் அவர் மார்கழி எங்கிருந்து வந்து சொல்லுங்க? எல்லாமே பகவத்கீதையில இருந்து வந்த ஞானம்தான். இந்த முக்குணங்கள் என்ன செய்யுது? நம்மளுடைய மனநிலைக்கு ஏற்றவாதான் நம்ம பந்தப்படுத்துது. ஒண்ணு ரஜோ குணம், தமோ குணம், சத்துவ குணம். இந்த 3 குணம். சத்துவம், ரஜோ, தமம். இந்த 3 குணத்துல ஏதாவது ஒண்ணுல வந்து நம்மள பந்தப்படுத்துது. எப்படி? ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா. மோனசுந்தரம் பிரபு படிங்க பிரபு. அடுத்த ஸ்லோகம். அது ஒரு கண்ணுக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது ஒரு கண்ணுக்கு புலப்படாத கயிறு. நானும் அதில் முழுவதுமாக பந்தப்படுத்தப்பட்டுள்ளேன். இப்போது அதனை நான் பார்க்கிறேன். அதிலிருந்து விடுபட முயற்சி செய்ய போகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. எதை இங்க வந்து கண்ணுக்கு புலப்படாத கயிறுன்னு எதை சொல்றாங்க? படிங்க. மேல தலைப்பு என்ன கொடுத்திருக்குது? முக்குணங்கள் முக்குணங்கள். அதுக்குதான் ஆன்சர். அதுக்குதான் நான் இந்த இத முன்னாடி வந்தேன். கண்ணுக்கு புலப்படாத கயிறு நானோ அதில் முழுவதுமாக பந்தப்பட்டுள்ள. உண்மைதான், எல்லாருமே அதில் தான் பந்தப்பட்டிருக்கிறோம். முக்குணங்கள்ல தான் பந்தப்பட்டிருக்கிறோம். முக்குணங்கள் எப்படி? ஒண்ணு, நான் போய் நிறைய சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இடம் வாங்கணும், நகை வாங்கணும், என் பிள்ளை கல்யாணம், அதுல பந்தப்படுத்திருக்கிறோம். ஒரு ரஜோ குணம் இல்லையா? போயிட்டு வந்தோமா, சாப்பிட்டு தூங்கலாம். ஒரு சிலர் எல்லாருமே அப்படி இல்லை. தமோ குணத்துல இருக்கிறவங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த தமோ குணம் தான் நிறைய. எல்லாமே ஃபுல் டாஸ்மார்க். தமோ குணம் தான் நிறைய இருக்கு. சத்துவ குணம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுல பந்தப்பட்டுறாங்க. அது ஒரு கயிறு நல்லா இறுக்கி கட்டிருக்குது நம்மள, இந்த குணங்கள். இப்ப நமக்கு தெரியுதா இல்லையா? சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு இந்த குணம் அப்பப்ப படிச்சாலும் நம்ம என்ன எல்லாம் 5வதுல இருந்தே படிக்கிறோம். 5 வயசு இவரு சொல்றாரு, நம்ம பிரகலாத் மகாராஜ் சொல்றாரு, 5 வயதிலேயே ஆன்மீக கல்வி புகட்ட வேண்டும்னு. எங்க ஆன்மீக கல்வி 5 வயதுல யார் கொடுக்குறாங்க சொல்லுங்க? தெரியுமா உங்களுக்கு? ஆன்மீக கல்வி 5 வயதுல இருந்து யார் எங்க சொல்லி தராங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த காலத்துல குருகுலம் இந்த மாதிரி இந்த காலத்துலயும் குருகுலம் இருக்குது. இந்த காலத்து குருகுலம் வந்து அந்த காலத்துல இருக்கிற மாதிரி இல்லையா மாதாஜி? சொல்லுங்கம்மா, சரியா கேட்கல. அந்த காலத்துல இருக்கிற குருகுலம் மாதிரி இப்ப இல்லைங்களே குருகுலம். இருக்கே அதுதான் சொல்றேன். இருக்கு. எங்கேயும் மாதாஜி? சங்கர மடாலயத்துல எல்லாம் இருக்குங்க மாதாஜி. ஒரு சங்கர மடாலயம் மடாலயங்கள்ல இருக்குங்க மாதாஜி. மாதாஜி இருங்க. பிரபு என்ன சொல்றாரு? என்ன பிரபு சொன்னீங்க? சங்கர மடாலயத்துல எல்லாம் இருக்குதுங்க. ஓ, அப்படி இருக்குதுங்களா? ஓகே ஓகே. எனக்கு தெரியாது பிரபு. எனக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு அதுதான். ஓகே, பிரபு சொல்லிட்டாரு. இஸ்கான் இருக்கு மாதாஜி. இஸ்கான் இருக்கு. சேலம் இஸ்கானுக்கு வாங்க. பணமெல்லாம் எதுவும் காசெல்லாம் கொடுக்க வேணாம். சேலம் இஸ்கான்ல வந்து பாருங்க குருகுலம். இஸ்கான் இருக்கு. இஸ்கான் மட்டும் தான் மாதாஜி இருக்குங்க. பிரபு சொன்னார் பாருங்க. நமக்கு தெரியாத இடத்துல இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச இஸ்கான்ல பைசா எல்லாம் வாங்குறது இல்ல.
3ல 5 வருஷம் சேர்த்து கொடுக்க. சேலம் ஸ்கான்ல இருக்குது. இதுல சோலாப்பூர் மகாராஷ்டிரா லோகநாத் சுவாமி மகாராஜ் அங்க இருக்கிறாரு, அங்க இருக்கு. திரும்ப மாயாப்பூர்ல இருக்கு. தமிழ்நாட்டுல எங்கயோ மதுரையிலேயே என்ன இருக்குதுன்னு சொன்னாங்க, தெரியல, அது எனக்கு கிளியரா தெரியல. எனக்கு தெரியும் சேலம் ஸ்கான்ல அங்க சேவாஸ்ல எப்படின்னு தெரியலைங்க மாதாஜி. என்னமா கோயம்புத்தூர்ல இஸ்கான் மந்திர் இருக்குங்க. இல்ல கோயம்புத்தூர் இருக்கு இருக்கு கோயம்புத்தூர் இருக்குது இருக்கு. பட் அங்க குருகுலம் இருக்கா? சேலத்துல 100% குருகுலம். சேவா இருக்கிற மாதிரி தெரியலங்க. சின்ன பசங்கம்மா, நான் அவங்களோட போய் போட்டோ எடுத்தேன். அந்த போட்டோ உங்களுக்கு நாளைக்கு அனுப்புறேன் பாருங்க. அந்த சின்ன பசங்க எல்லாம் வாங்க வாங்க உட்காந்து போட்டோ எடுக்கலான்னு எல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு வந்தேன். அப்பா எங்க இருக்கிறாங்க? ஆஸ்திரேலியா. இன்னொரு பையன் சொல்றான் அமெரிக்கா. ஐயோ கிருஷ்ணா, நம்ம தமிழ்ல இருக்கவங்க கொஞ்சம், வெளிநாட்டுக்காரங்க நிறைய. எனக்கு அப்படியே பார்க்க புல்ல அரிக்குது. அந்த குழந்தைங்களை பார்க்க என்னங்கிறீங்க? எப்படி 6, 7, 8, 9, 10, 11, 12மா அவ்வளவுதாம்மா. அந்த 10 வயசு பசங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அவ்வளவு ஒரு ஆசையா இருக்குது அந்த குழந்தைங்கள. நல்லா பக்தி நல்லா வர்றாங்க. ஏதோ இந்த வயசுலயாச்சும் நமக்கு இப்படி கிடைச்சதுன்னு சந்தோஷப்படலாம். இந்த முக்குணங்களை கண்ணுக்கு புலப்படாத கயிறு, அதுல நம்ம எல்லாருமே பந்தப்பட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க பாத்துட்டீங்க. இப்ப அதுலயே இருக்கணும்னு விரும்புறீங்களா? வெளியே வர முயற்சி செய்றீங்களா? அது இல்லைங்க மாதாஜி. எல்லாரும் சொல்லணும் இல்ல? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கிளாஸ் கவனிக்கிறீங்களா? இப்ப நம்ம அதுல இருந்து வெளியே வரணுமா வேணாமா? வரணும். அதான் நம்ம விடுபட முயற்சி செய்யலாங்க. முயற்சி செய்யலாம். இப்ப நமக்கு எல்லாமே செய்யலாம். நம்ம விடுபட முயற்சி செய்யலாம். எப்படி நமக்கு நாமே ட்ரைனிங் கொடுத்துக்கலாம். இப்ப நம்ம ஊர்ல நம்ம ஒரு இது செயல் செய்யறோம். நம்ம வீட்டுல இருக்கவங்க ஏதாவது நமக்கு பிடிக்காத செயலை செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப கோவிச்சு ரொம்ப கடுமையா இத்தனை நாள் நம்ம திட்டிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுருக்கலாம் இத்தனை நாளுமே. இல்ல மாதாஜியா இருக்கட்டும், அவங்க ஹஸ்பண்ட்ல பேசிக்கலாம், பிரபுஜியா இருக்கணும், அவங்க ஒய்ஃப்ல பேசிக்கலாம், இல்ல பசங்களா இருந்து அம்மா அப்பாட்ட பேசிக்கலாம், இல்ல அக்கா தங்கச்சி யார்ட்டாச்சும் நம்ம பேசியிருப்போம். இனி என்ன பண்ணலாம்? நாம அந்த குணத்துல இருந்து வெளியே வரணும். நாம கண்டிப்பா வந்து ஆகணும். நீங்க எல்லாமே நாளைக்கு இந்த மாதிரி நான் இப்ப சொல்லித்தர மாதிரி என்ன மாதிரி எல்லாம் வேண்டாம், என்னோட நல்லா நீங்க எல்லாமே வகுப்பு எடுக்கணும். கண்டிப்பா எடுப்பீங்க. ஏன்னா இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இவ்வளவு நாள் இப்படி உட்காந்துங்கன்னா கண்டிப்பா எடுப்பீங்க. அதெல்லாம் என்ன செய்யணும்? எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நாம அதுக்கு நம்மளுடைய தகுதி ஆக்கிக்கணும். இப்ப பகவானுக்கு நம்ம தொண்டு செய்ய போறோம்னு வச்சுக்கோங்க, இந்த முக்குணங்களிலிருந்து விடுபட்டாதான் நம்ம பகவானுக்கு தொண்டு செய்ய முடியும். ஏன் சொல்லுங்க? முக்குணங்களிலிருந்து விடுபடுறதுதான் களங்கமற்ற நிலை. ஒரு மன்னன் இருக்கிறாரு, அந்த ஒரு கலெக்டர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம பிஏ வேலைக்கு போனோம்னா எல்லாரையுமே பிஏ வேலைக்கு எடுத்துருவாங்களா சொல்லுங்க? அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குல்ல, அதுக்குன்னு இவ்வளவு குவாலிபிகேஷன் இருக்குது இல்ல. அந்த குவாலிபிகேஷன் இருந்தாதான் நாம ஒரு மன்னனுக்கு உதவியாளரா போலாம், ஒரு கலெக்டருக்கு பிஏவா போலாம். அது போல நாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்னா நாம இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளிவரணும். வெளிவரதுதான் நாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடிய தகுதி. அதுதான் குவாலிபிகேஷன். அது எப்படி பார்க்கலாம்? ஹரே கிருஷ்ணா. கூப்பிடுங்க, படிங்க. என்ன படிங்க? முக்குணங்களிலான மகிழ்ச்சி. சத்வகுணம் முதலில் விஷம் போன்றது, முடிவில் அமிர்தம் போன்றது, தன்னுணர்வு. ரஜோகுணம் முதலில் அமிர்தம் போன்றது, முடிவில் விஷம் போன்றது, புலன் இன்பத்திலிருந்து எழுவது. தமோகுணம் மாயையால் ஆனது, உறக்கம், சோம்பேறித்தனம் மற்றும் மாயையினால் வருவது. ஹரே கிருஷ்ணா மது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. முதலில் விஷயம் போட்டது நான் சொன்னேன் இல்லைங்களா? முதல்ல விஷமா இப்ப உட்காரணும். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லையா? ரெஸ்ட் எடுக்கலாமே, படுக்கலாமே அப்படின்னு இது நமக்கு பிடிக்கிறது இல்லை. அதே மாதிரி முடிவுலதான் அமிர்தம். அது அனுபவிச்சாதான் தெரியும். லட்டு ஸ்வீட்டா இருக்குதுன்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? எனக்கு ஜாங்கிரி பார்த்தாவே வாயில ஊறுதுன்ற எப்படின்றோம்? அத நம்ம உணர்ந்த பின்னாடிதான், சுவைத்து பார்த்த பின்னாடிதான் தெரியும். இந்த பக்தி சுவையை நம்ம சுவைத்து பார்க்கணும். அப்பதான் எப்படின்னு தெரியும். ரஜோகுணம் முதல் அமிர்தம் போன்றது. ரஜோகுணம் எப்படி? முதல் அமிர்தம் எப்படி சொல்லுங்க? சந்தோஷமா இருக்கும். ஒரு வீடு வாங்கிட்டேன், இன்னொரு வீடு வாங்கிட்டேன், அந்த வீடு வாங்கிட்டா சந்தோஷமா இருக்கும். கடைசியில அதே அவங்களுக்கு
நேத்து பாக்கலீங்களா? எப்பேற்பட்ட பணக்காரங்களா இருந்தாலும் எப்பேற்பட்ட கோடீஸ்வரங்களா இருந்தாலும் வந்து மெத்தைய வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. பக்தி இருந்தா எல்லாமே வாங்கலாம். ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கும். கடைசியில அதே பணம் ஒரு அளவுதான், சொத்து ஒரு அளவுதான். கடைசியில அதே நமக்கு எதிரியாவுது. தூக்கமே இல்ல. அதையே நினைச்சிட்டு இருக்கணும். ஐடி கம்பெனிக்காரன் இன்கம் டேக்ஸ் காரன் வரானா? இல்ல திருடன் வரானா? ஒரு வீட்ல இன்றைய காலகட்டத்துல ஒரு 10 பவுன் போட்டுட்டு நீங்க ஒரு 2 பவுன் போட்டு வாசல்ல படுங்க பார்க்கலாம். 1 பவுன் சங்கிலி போட்டு வாசல்ல படுக்க முடியுதா? முடியாதுங்க மாதாஜி. அடுத்த நாள் எடுக்க மாட்டாங்க. ஆ. எடுத்துட்டு போயிருவாங்களா இல்லையாங்கிற பயத்திலேயே படுத்துட்டு இருப்போம். தூக்கம் வராது. நாம இந்த ரஜோகுணத்துல வாங்கி சேர்த்துடுறோம். எங்க ஊர்ல இப்ப இல்ல. ஒரு 7, 8 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் படுத்திருக்காங்க. கயித்து கட்டிலு தான். கயித்து கட்டிலு படுத்திருக்காங்க. அதுல அந்த தாலி செயின் தாலி கயிறுல தான் கட்டியிருந்தாங்களாம் வில்லேஜ்ல. அந்த கட்டில் சந்தை கீழே தொங்கிட்டு இருக்குது. அவங்க கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பாருங்க. இது வந்து இந்த எந்த அளவுக்கு நடந்தது அப்பயே இப்ப சொல்லவே வேண்டாம். இந்த ரஜோகுணம் பேராசை. பேராசைனாலதான் அவன் கொள்ளையடிக்கிறான். பேராசையாலதான் பணம் சேர்த்துறான். கடைசியில அது வந்து அவங்களுக்கு என்ன ஆகுது? முடிவு துக்கம். ஆரம்பத்துல சந்தோஷம். கடைசீட்டுல துக்கம். இது எதனால வருது? இந்த புலனின்பத்திலிருந்து தான் வருது. தமோ குணம். தமோ குணங்கிறது வந்து மாயையால் ஆனது. எப்பவும் தூங்கிட்டே இருக்கிறது. சோம்பேறித்தனம். என்ன சொன்னா முக்கியமா அந்த தமோ குணம் வருது வந்துட்டு தூக்கம், சமோ குணங்கிறது வந்து மது மயக்கம், பைத்தியக்காரத்தனம் இது எல்லாமே தான். என்னப்பா செய்றீங்கன்னு கேட்டா, நானா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். தூங்குறது வேலையா? என்ன வேலை செய்யற? தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதுதான் தமோ குணம். நாம வந்து என்ன செய்யணும் அதுக்காக? படிங்க. நாம எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா நமது இருக்கணும். மகிழ்ச்சி படிங்க பிரபு. படிங்க பிரபு, படிங்க. கண்டினியூட்டியா படிங்க. நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்திருப்பதா, பயனுள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்வுக்கு உகந்ததா என்பதை பார்க்க மறவாதிருப்போம். இப்ப நம்ம செய்யறோம் இந்த செயலு. இந்த செயல்ல சந்தோஷம் நிலைச்சி இருக்குமா? சொல்லுங்க சார். நிலைச்சி இருக்குமா? இல்ல. அது நீடிச்சிருக்குமா? இருக்காது. பயனுள்ளதா? இல்ல. இல்லைதான். நம்ம ஆன்மீக வாழ்க்கை உகந்ததா? இத வந்து பார்க்கணும். பார்த்துட்டு தான் உண்மையான சந்தோஷம் எங்க இருக்குது? நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவுல தான் இருக்குது. அவருக்கு செய்யற பக்தி தொண்டுல தான் இருக்குது. இப்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஒருத்தர் ஒண்ணு படிச்சிருங்க. ஸ்ரீ மாதாஜி, படிங்க மாதாஜி. எல்லாமே படிச்சிருங்க மாதாஜி. 19, 20, 21, 22 4 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா படிங்க. படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. ஒவ்வொரு ஸ்லோகம் அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்லோகம் படிங்க. இந்த 3மே படிச்சிட்டுங்களா? படிச்சிருங்க. படிச்சிருங்க மாதாஜி. சரி. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் கண் காண்கின்றானோ அந்த அறிவு சாத்வ குணத்தில் இருக்கும் அறிவாகும். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின் ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. பாருங்க, எல்லா உடலுக்கு ஆத்மாவும் ஒண்ணுதான்.
நம்ம உடம்புல இருக்கிற ஆத்மாவும் சரியே, இல்ல ஒரு ஆடு, கோழி, மாடு உருவம் தான் வேற வேற. ஆனா ஆன்மீக இயற்கையில எல்லாமே ஒண்ணுதான். என்ன கற்றறிந்த ஞானமுள்ள பண்டிதர்கள் அனைத்தையுமே சமமா தான் பார்ப்பாங்க. அந்த வேத ஞானத்தின் அறிவின் மூலமாக பண்டிதகா சமதர்ச்சினகா படிச்சீங்களா? பண்டிதா சமதர்ச்சினகா ஸ்லோகம் படிச்சீங்களா? ஸ்லோகம் படிச்சிருங்க மாதாஜி. முன்னாடி சாப்டர்ல பார்த்திருக்கோம். பண்டிதா சமதர்ச்சினா இதுதான் சத்துவகுண அறிவு. ஆனா இந்த ரஜோகுண அறிவு என்ன ஆகுது? தனித்தனியா வேற வேற. அதனாலதான் என்ன செய்யறாங்க? எனக்கு வேற, அவங்களுக்கு வேற. அதே மாதிரி உடல் அழியும் போது அதுவும் போயிடுதுன்னு நினைக்கிறாங்க அவங்க. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழ்கள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிஞ்சுக்கணும். அதை தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா 18.21 21 மாதாஜி. 21. ஓகே, கண்ணாடி கொஞ்சம் சரியில்லை. எடுத்துக்கு ரொம்ப குட்டியா இருக்கு. இந்த நம்ம ஆத்மான்னு இல்லாத இந்த ஜட உடல் தான் நம்ம உடல் அழியும் போது நம்மளுடைய உணர்வு அழிஞ்சிருது அப்படின்னு நினைக்கிறாங்க. உடல் அழிஞ்சாலும் உணர்வு அழியுதா? நேத்து சொன்னேன் இல்லைங்களா? நாம இறந்துட்டா நம்முடைய இந்த பஞ்ச பூதங்களான இந்த உடல் பஞ்ச பூதங்களில் கலந்து விடுகிறது இந்த உடல். ஆனா உணர்வு அழிக்கப்படுவதில்லை. உணர்வு என்ன? மனம், புத்தி, அகங்காரம். இது மூணுமே இந்த ஆத்மாவுடைய சுமந்துக்கிட்டு போகுது. மத்ததெல்லாம் அழிக்கப்படுது. இந்த பருவுடல் அழிக்கப்படுது. எதுவுமே வர்றதில்ல. மனசு, புத்தி, அகங்காரம் இதோட போயிட்டு தான் காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல நம்ம இந்த உணர்வுகளை ஆத்மா தாங்கி போகுது. அடுத்த உடம்புக்கு ரெடி ஆகுது. அதுக்கு சொல்லுவோம் கர்மனா தெய்வ நேத்திரேனா. அது கூட எப்படி? பரமபுருஷனின் பார்வையால் கர்மனா தெய்வ நேத்திரேனா. பரமபுருஷன் பார்வையால் இன்னொரு உடல் நமக்கு கிடைக்கும். அந்த உணர்வுக்கு தகுந்த மாதிரி தனிப்பட்ட ஆத்மா. அதுதான் தனிப்பட்ட ஆத்மாலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றதான் இந்த ரஜோகுணத்தில் இருக்கிறவருடைய அறிவு. தமோகுண அறிவு உண்மை பத்தி எதுவுமே தெரியாதது. உண்மையை பத்தியும் எதுவுமே தெரியாதது. ஒரு செயல் செஞ்சு அந்த செயல்லே பற்றா இருக்கிறவங்க. அதுதான் ஈஸியா சொன்னா, இப்ப குடிக்காரங்களை எடுத்துட்டான்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு ஒரே செயல், அந்த செயல் குடிக்கணும் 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 ட்ரக் அடிக்ட் ஆனவங்க அதிலே பற்று இருக்கிறாங்க. பற்று அதிலே இருக்காங்க. இந்த குணம் தான் சமோகுண அறிவு. குடின்னு இல்லை, வேற ஏதாவது ஒரு தவறான இதுல கூட சரியானது எதுவும் இல்லைங்க. தமோ குணங்கிறது சரியானது எதுவுமே கிடையாது. அந்த செயல்லயே பற்றா இருந்து அதிலேயே மதிமயங்கி இருக்கிறவங்க, அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறது தான் தமோ குண அறிவு. இப்ப இப்ப ரஜகுணம்னா இப்ப எல்லாமே எல்லாத்துமே ஒரே இதுதானா, இல்ல வெவ்வேறு உயிர்வாளிகளும் பாக்குறது ரஜகுணம்னா இப்ப நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே ஒரே ஒண்ணுதானா மாதாஜி? எல்லாமே ஒண்ணுதானா? எது ஒண்ணுதானான்னு கேக்குறீங்க? இப்ப ரஜகுணத்துல இருக்கிறவங்க ஒவ்வொரு உடல்லயும் வெவ்வேறு உயிர்வாளிகள் இருக்குதுன்னு சொல்றது ரஜகுணம்னு சொன்னீங்க இல்லையா? ஆமா. அப்ப ஆன்மா எல்லாமே ஒண்ணுதானா மாதாஜி? அதாவது அங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆத்மாங்கிறது எதுவும் தனியா கிடையாதுங்கிறாங்க. ஆத்மாலாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. ஆத்மான்றதுனா எதுக்கு ஆடை வெட்டுறாங்க, கோழியை வெட்டுறாங்க? ஆத்மான்றது ஒண்ணு கிடையாது. தனியா கிடையாது. உடல் தான் ஆத்மா. பாருங்க படிங்க. புரியுதா பாருங்க பிரபு. படிங்க, நீங்க படிங்க. மூணையும் படிங்க நீங்க. வெவ்வேறு உடலில் வெவ்வேறு பிரபு படிக்கட்டும். உயிர்வாளிகள் தங்களது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடல்களை பெற்றிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் ஒரே ஆன்மீக ஆத்மா இருக்கிறது என்று அறிகிறான். ரஜகுணம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக காண்கிறான். ஆத்மா என்று எதுவும் இல்லை, தனியாக கிடையாது, உடலே ஆத்மா. சமகுணம் ஒரே விதமாக செயலில் பற்று கொண்டு உண்மையை பற்றிய அறிவின்றி அற்பமானவன். ஹரே கிருஷ்ணனுக்கு புரியுதுங்களா பிரபு? பிரபு இது சொல்றேன், இது உங்களுக்கு புரியணும்னா குமுதா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி.
18வது அத்தியாயத்துல 21வது ஸ்லோகத்தை எடுத்து படிங்க. அதனுடைய பொருளுரை மட்டும் படிங்க. 18வது விஷ்ணுபிரபு நீங்க தானே படிச்சது? ஆமா, விஷ்ணு பிரபு தான் படிச்சாங்க. சரி, அவரே படிக்க சொல்லலான்னு. ரஜோகுணத்தை 22 மாதாஜி, 22 21 ஏன்னா டவுட் பிரபுக்கு கொஞ்சம் அதை படிச்சாச்சுன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமா படிங்க. பிரபு அது படிச்ச பின்னாடி டவுட் கிளியர் ஆகலன்னா கேளுங்க. நானா பவான் பிருத்தக் விதாம் வேதி சர்வேஷு. பொருளுரை மட்டும். ஹரே கிருஷ்ணா, பொருளுரை மட்டும். டைம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழில் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நம்ம எப்படின்னா இருக்கு, நம்ம ஜட உயிர்வாழிகளுக்கு பொருளுரை. ஹரே கிருஷ்ணா, பொருளுரையை படிங்க மாதாஜி, பொருளுரையை படிங்க. ஜட உடலே உயிர்வாழி என்றும் உடல் அழியும் போது உணர்வும் அழியப்படுகின்றது என்றும் கருதக்கூடிய அறிவு ரஜோகுணத்தின் அறிவு என்று அறியப்படுகின்றது. அந்த அறிவின்படி உணர்வுகள் பல வகைப்படும். அந்த வளர்ச்சிக்கு ஏற்ப ஒரு உடல் மற்றொரு உடலிலிருந்து வேறுபடுகிறது. உணர்வை தோற்றுவிக்கும் ஆத்மா என்று எதுவும் தனியாக கிடையாது. உடலே ஆத்மா. உடலுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மா எதுவும் கிடையாது. உணர்வு என்பது தற்காலிகமானது. இந்த உடலுக்கு அப்பாற்பட்டு விசேஷமான தனிநபரோ பரமாத்மாவோ யாரும் இல்லை. இதே அறிவை சார்ந்த வேறு சில தனித்தனி ஆத்மாக்கள் கிடையாது என்றும் பூர்ண அறிவுடன் எங்கும் நிறைந்திருக்கும் ஒரு ஆத்மாவே உள்ளது என்றும் இந்த உடல் தற்காலிகமாக அறியாமையின் தோற்றமே என்றும் கூறுகின்றனர். இத்தகைய கருத்துக்கள் அனைத்தும் ரஜோகுணத்தின் படைப்புகளாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு இதுல படிச்ச அதாவது இந்த உடல் தான் ஆத்மா. உடலுக்கு அப்புறப்பட்டு தனிப்பட்ட ஆத்மா கிடையாது. பரமாத்மாவே இல்லங்கிறவங்க, பரமாத்மான்னு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறவங்க சொல்லுங்க பிரபு. இப்போ புரியுது மாதாஜி. ஓகே பிரபு, ஓகே. இந்த தமோ குணமும் புரிஞ்சுது இல்லைங்களா? ஓகே, அடுத்து போலாமா? போலாம் மாதாஜி. ரஜோகுணத்தை பத்தி பூஜஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. அடுத்தது படிச்சுட்டாங்க மாதாஜி. இப்ப முக்கணங்களுக்கு ஏற்ப செயல் யார் படிக்கல படிக்க சொல்லுங்க மாதாஜி. சத்துவகுண செயல், ரஜோகுண செயல், தமோ குண செயல். படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிற மாதாஜி. மைதிலி விஷ்ணு படிங்க மாதாஜி. யார் படிக்கல படிங்க மாதாஜி. மைதிலி விஷ்ணு பிரபு மாதாஜி படிக்கல என்ன சாரி பிரபு. முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். சத்துவ குணம் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல். ரஜோகுணம் முயற்சியுடன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்யப்படுகின்றது. தமோ குணம் பந்தப்படுத்தப்படும் அழிவை அளிக்கக்கூடிய, தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பத்தை தரக்கூடியது, எதிர்கால விளைவுகளை கருதாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றது. சத்துவ குணத்துல அதாவது நம்ம ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்று இருக்கிறது இல்ல, விருப்பு வெறுப்புங்கிறது கிடையாது, பலனை எதிர்பார்க்கறதே கிடையாது. இதுதான் சத்துவ குணம். ரஜோகுணம் அதான் பெருமுயற்சி. நிறைய தடவை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆசையில நிறைவேற்றிக் கொள்ள பொய் அகங்காரத்துடன். பொய் அகங்காரம்னா என்னன்னு சொல்லியிருக்கிறேன். யாருக்கு நினைப்பு இருக்கு? பொய் அகங்காரம் 3.27வது ஸ்லோகம். இதெல்லாம் முக்கியமானது. நான் இப்ப கோட் பண்ற பாருங்க, நிறைய இருக்குது. அதுல அடிக்கடி பேசும்போது நீங்க நாளைக்கு வகுப்பு எடுக்கும்போது உதவும். அகங்காரம் விமூடாத்மா கர்த்த அகம் இது மனியதே. இந்த அகங்காரத்தால் மதிமயங்க ஆத்மா நான் தான் இந்த வேலையை செய்யறேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த உடல். இந்த உடலே நான் தான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறது பொய் அகங்காரம். ஓகேங்களா? புரியுதுங்களா டிவோட்டீஸ்? ஓகே. அந்த ஆசையில நிறைவேற்றிக் கொள்ள பொய் அகங்காரத்தோட செய்யறதுதான் ரஜோகுண செயல். பந்தப்படுத்தும். தமோகுணம் பந்தப்படுத்துது. அது அழிவுதான் கிடைச்சிடல, அழிவுதான். அவங்களுக்கும் துன்பம், மத்தவங்களுக்கும் துன்பம்.
அவங்களுக்கு ஃபியூச்சர் பத்தி கவலையே கிடையாது. அவங்க சாஸ்திர விதிகளை மதிக்கவே மாட்டாங்க, மயக்கத்துல செயல்படுவாங்க. இதுதான் தமோகுண செயல். அப்ப நீங்க அடுத்து 26 இல்லையாம்மா? 26, 27, 28மா? மாதாஜி படிச்சிட்டாங்களா? அத 25 முடிச்சிட்டாங்கம்மா. படிங்கம்மா. யார் படிக்கலையே படிக்க சொல்லுங்கம்மா. பத்ரி பத்ரி பிரபு படிக்கிறீங்களா? ஸ்லோகாஸ் மட்டும் நீங்க படிச்சிருக்க மாதிரி அது சின்ன ஸ்லோகம் சின்னதா வேண்டாம் பிரபு, மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஸ்லோகம் வேண்டாம், மொழிபெயர்ப்பு. ஓகே. படிங்க. 26 எவன் ஒருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கிறானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. 18.27 எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போது ஈடுபட்டு பௌதிகவாதியாக பிடிவாதக்காரனாக ஏமாற்றுபவனாக பிறரை அனுபவிப்பதில் நிபுணனாக சோம்பேறியாக எப்போது வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இது உங்களுக்கு புரியுதுங்களா? இயற்கை குணங்கள் தோணும்னா இயற்கை குணங்களின் தொடர்பின்றினா என்னென்ன குணம் சொல்லுங்க. சத்துவம், ரஜோகுணம், சாத்விக குணம். சத்துவ குணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த குணங்கள் இந்த இயற்கையான குணத்தை தொடர்பு இல்லாம அகங்காரம் இல்லாத உற்சாகத்தோட அப்படியே டிட்டர்மெண்டா மன உறுதியோட எனக்கு வெற்றியோ தோல்வியோ அதை பத்தி இல்லை, நான் செயல் செய்யறேன், அதனுடைய பலன் எனக்கு பங்கு கிடையாது, செயலை செய்யறேன், பலனை எதிர்பார்க்கல, இதுதான் அந்த செயல் தான் சத்துவ குண செயல். நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டேன், இந்த மாதிரி உழைச்சேன் அப்படின்னு அதை ஒரு பற்று வச்சுக்கிட்டு நானே அதை அனுபவித்து கொண்டு பேராசை, அப்புறம் பொறாம தான். ஒருத்தர் ஒரு இது செய்யும் போதே பக்கத்து வீட்டுக்காரன் 1க்கு 2 வாங்கிட்டான், நமக்கு 1க்கு 2, அவன் அந்த கார் வச்சிருக்கான், நாம இந்த கார். யாருக்கு இல்லை சொல்லுங்க? எல்லாருக்குமே மேக்சிமம் இருக்குது. அது நமக்கு அது தெரியறது இல்லை, அது பேராசைன்னுட்டு. யாருக்குமே நம்மளுடைய முதுகு நமக்கு தெரியறது இல்லை. ஒரு விரலை இப்படி நீட்டி சொல்லும் போது அந்த 3 விரல் நம்மளை காட்டுறது யாருக்குமே தெரியறது இல்லை. பொறாம. அப்புறம் தூய்மை இருக்கிறது இல்லை. இன்ப துன்பங்கள்லாம் என்ன செய்யறாங்க? துன்பம் வந்தா வருத்தப்படுறாங்க, இன்பம் வந்தா சந்தோஷப்படுறாங்க. அந்த மாதிரி செயலாளி ரஜோகுணம். சத்துவகுணத்தை சொல்லவே வேண்டாம். செயல் சாஸ்திர விதிக்கு விக்ரமா, சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்ல எப்போதுமே ஈடுபட்டு பிடிவாதக்காரன், ஏமாற்றுவேன், பிறரை அவமதிப்பாங்க, சோம்பேறியா இருப்பாங்க. எப்பயுமே அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் டைம் கிடையாது, ஒரு டைமே கிடையாது எதுக்குமே, அந்த மாதிரி இருப்பாங்க. அவன் தமோ குணத்துல இருக்கிறவன். முக்குணங்களுக்கு ஏற்ப செய்பவன் யாரு? கர்த்தா யாரு? முக்குணங்களில் செயலாற்றுபவன். சத்துவ குணத்துல இருக்கிறவன் படிச்சோம் இல்லைங்களா? அதேதான் அப்படியே படிச்சுங்க. கீழே இருக்கிறதா இப்ப படிச்சது ஒரு வேர்ட்ல சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துவ குணத்துல இருக்கிறவன் நான் முடிச்சிடறேன். சத்துவ குணத்துல இருக்கிறவன் பற்றின்றி பொய்ய அகங்காரமின்றி மன உறுதியுடன் உற்சாகமாக இன்ப துன்பங்கள் சமமா இருப்பான். சத்துவ குணம். ரஜோகுணத்துல இருக்கிறவன் என்ன செய்யறான்? எந்த மாதிரி செயலில் பற்றுக்கொண்டு பலன்கள் ஆசையோடு பேராசையுடன் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறவன் ரஜோகுணம். ரஜோகுணத்துல செயலாற்றுறவன். தமோ குணத்துல சாஸ்திர விதிகளுக்கு எதிராக பௌதீகவாதியாக மற்றும் பிடிவாதக்காரனாக ஏமாற்றுபவனாக பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக சோம்பேறி மற்றும் காலந்தாழ்த்துறவன். இவன் தான் தமோ குணம். இப்போ இந்த படமெல்லாம் உங்களுக்கு தெரியுதா டிவோட்டீஸ்? இந்த படத்தை பார்த்தா என்ன தெரியுது? டைம் என்ன முடிக்கலாம், 8 நிமிஷம் இருக்குது. பட்டுண்டின்னா அந்த முடிச்சு மாதிரி 2 நாட் போட்டிருக்காங்க. முதல் படம் ஒன்னோட ஒண்ணு டச் ஆகல பாருங்க. பற்று இல்லை. நம்ம குடும்ப வாழ்வில் இருக்கிறோம், பக்தி தொண்டு செய்யறோம்,
அப்படிங்கும் போது குடும்பப்பற்று இல்லாத இருக்கலாமா? இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? தாமரை இலையில தண்ணி இருக்கிற மாதிரி. பொய் அகங்காரம் இன்றி. பொய் அகங்காரம் நான் தான் செய்யறேன் அப்படின்னு அந்த கையை தூக்கி மேல படம் பாருங்க. ஒன்னொன்னும் அது கருத்து தான். மன உறுதியுடன் உற்சாகமா இன்பத்தின் மூலம் சமம். இது பாருங்க, செயல் பட்டுனா அந்த செயல் பட்டு ரஜோகுணம். 24 hour ஒர்க்கு, பேமெண்ட் ஓட்டி, அந்த மாதிரி. பலன்கள் ஆசைன்னா அந்த புள்ளை இன்பம். பேராசை இன்னும் தூய்மை இல்லை, பொறாமை. துன்பம் வந்தா இந்த இன்பம் வந்தா சந்தோஷமா இருக்கிறது, துன்பம் வந்தா அழுறது. இதுதான் அவங்களுடைய இது. சத்துவ குணம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது, தமோ குணமும் தெரியுது. இந்த படம் எல்லாம் தெரியுதுங்களா டிவோட்டிஸ்? இதை பார்த்து இந்த படம் பார்த்தா நமக்கு இன்னும் நல்ல நினைப்பு இருக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 30 முடிச்சுக்கலாங்க மாதாஜி. என்னம்மா? அடுத்த ஸ்லோகம் 30வது ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. அதோட முடிச்சுக்கலாங்களா? முடிச்சுக்கலாமா? இது யார் படிக்கிறாங்க? படிங்க. பத்ரி பிரபு படிச்சிட்டீங்களா? விஷ்ணு பிரபு படிங்க. நான் படிக்கட்டும் மாதாஜி? படிங்க, படிக்காதவங்க படிங்கம்மா, படிங்கம்மா. யாருன்னா படிங்க, படிக்காதவங்க படிங்க. சண்முகசுந்தரம் பிரபு, நான் பிரபுலதா மாதாஜி. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவோ மிகவும் சோகமாகவோ ஆவேன் என்றால் அது நல்ல அறிகுறி அல்ல. சத்துவ குணம் அசைக்க முடியாதது. இதை நம்ம படிக்கிறதோட நிறுத்தக்கூடாது. நம்ம இதை எதையுமே சிந்தனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. யோசனை பண்ணி பார்த்தா நமக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். என்னதான் நம்ம சொல்லி என்னதான் கேட்டாலும் நமக்கு நாமே கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துக்கணும். எனக்கு இது மகிழ்ச்சினா எது வரைக்கும் எந்த மகிழ்ச்சி நீடிக்குது சொல்லுங்க? எதுவுமே மகிழ்ச்சி கிடையாது இந்த பௌதிக உலகத்துல. பகவானுக்கு செய்யற சேவை, பகவானுக்கு செய்யற அந்த பக்தி தொண்டுதான் உண்மையான மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமோ ரொம்ப சோகம்னா அது வந்து நல்ல அறிகுறியே கிடையாது. நம்ம சத்துவ குணத்துல இருக்கணும். அது அசைக்க முடியாதது. ஹரே கிருஷ்ணா. நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும் முயற்சியில் எனது அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். தற்காலிகமான சுகங்களில் திசை திருப்பி விடக்கூடாது. கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்துங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப தயார் செய்துட்டு இருக்கோம்னா அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம தயார் செய்து கொண்டிருக்கோம்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? இதுல நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும் முயற்சியில் எனது அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்து கொண்டிருக்கேன். அடுத்த பிறவி என்னன்னு நான் ஆசைப்படுறேன் சொல்லுங்க? பகவான் கிட்ட போறோம். அடுத்த பிறவின்றதுல அடுத்த பிறவிங்கிறது பகவான் கிட்ட போறோம். தற்காலிகமான சுகங்களை நம்ம திசை திருப்ப கூடாது. பகவான் கிட்ட கவனம் செலுத்துங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைய. புரியுதுங்களா? இது புரியாது, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. மகிழ்ச்சிங்கிறது எதுல இருக்குது? சத்துவ குணத்துல. ஆரம்பத்துல மகிழ்ச்சியா இருக்கும், அப்புறம் தான் ஆரம்பம் முடிவு எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா, ஃபர்ஸ்ட் அமிர்தமா இருக்கும், அப்புறம் மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா அடுத்த பிரிவில் நமக்கு வேணும்னா என்ன பண்ணணும்? அடுத்த பிரிவிலையும் நம்ம இந்த மாதிரி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும்னா தற்காலிகத்துல பக்தி கிருஷ்ண பக்தியில இருக்கணும். இதுதான் இதுக்கு பதில். அடுத்த பிறவி கூட தயார் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணணும்? கடைசி வரி வருது பாருங்க. தற்காலிக சுகங்கிறது பௌதிக சுகங்கள் நம்ம போகக்கூடாது. கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்துங்க. மேலையும் கீழையும் படிச்சீங்களா பதில் வந்துருது. புரியுதுங்களா டிவோட்டிஸ்? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. பிரபுஜி யார் படிக்கலையே படிங்க. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. செல்வத்தை எவர் வெல்வோனே ஜடையற்கை முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதாக கேட்பாயாக. இப்ப அந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அந்த குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தி, பலதரப்பட்ட உறுதி பார்க்கலாம். 30, 31, 32 பொருளை மட்டும் படிங்க. சாரி, மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. பிருதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி ஸ்தவ குணத்தில் இருப்பதாகும். பந்தப்படுத்துவது சத்துவகுணம். 18.31 பிருதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது.
18.32 அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுது தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தேனோ தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்துல என்ன சொல்றாங்க, எது செய்யறது, இது எது செய்யறது, எது செய்யக்கூடாது, எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது, பயப்படத்தக்க எது, பந்தப்படுத்துறது எது, பந்தப்படுத்தாதான் நமக்கு விடுதலை அளிப்பது எது, இதை நம்ம அறிஞ்சிக்கிற புத்தி தான் சத்துவகுணத்துல இருக்கிறது. இது பிரவர்த்தி மார்க்கம்னு சொல்லுவோம். பிரவர்த்தி மார்க்கம்னா சரியான வழியில் செல்வது. நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சு செய்யறது பிரவர்த்தி மார்க்கம், நிவர்த்தி மார்க்கம். அதெல்லாம் நீங்க இன்னும் பாகவதம் படிக்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது பிரவர்த்தி மார்க்கம். அடுத்து ரஜோகுணத்துல தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தக்காத செயல், ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற வேறுபாடு தெரியறதே இல்லை. அதாவது செய்யத்தக்க செயல்னா சாஸ்திரங்களில் குறிப்பிட்டிருக்க செயல், இது செய்யுங்கன்ட்டு. செய்யத்தகாத செயல் சாஸ்திரத்தை சொல்றாங்க இந்த செயலை செய்யக்கூடாதுன்னு. இது ரெண்டுக்கும் இருக்கிற வேறுபாடை அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியறது இல்லை. அதுதான் ரஜோகுணத்துடைய புத்தி. அறியாமை, இந்த தமோ குணத்தை அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தில் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதுமே தவறான முறையில் முயற்சி செய்யும் புத்தி, இதுதான் தமோ குணத்தில் இருக்கிறது. ஆமா பாருங்களேன், சொல்லக்கூடாது. அதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம், நல்லா இருக்காது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், படிச்சீங்கன்னா இது புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கல்பதர்பைசா கிருபா சிந்தபயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்த கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். நிதாய் கௌர். ஹரி ஹரி போல். ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நான் இப்பதான் சொல்லுங்க பிரபுஜிஸ் மாதாஜிஸ், ஏதாவது தவறு இருந்தா பொறுத்துக்கங்க, ஏதாவது புரியலன்னா கேளுங்க. மாதாஜி அப்படி சொல்லாதீங்க. இல்ல மாதாஜி, நான் என்ன மாதாஜி நீங்க அப்படிதான் இல்ல மாதாஜி. பாருங்க கரெக்டா சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நமக்கு அறிவில்லை மாதாஜி, அந்த அளவுக்கு அறிவில்லை, ஏதோ கொஞ்சம் அறிவு, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு அறிவில்லை. கேக்குறோம், ரெண்டாவது சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறோம், அவ்வளவுதான். பக்தர்களுக்காக தான் நாங்க. நாளைக்கு நீங்களும் இதே மாதிரிதான் பத்திரி பிரபலம் நல்லா கேள்வி கேட்கிறாரு, அவரெல்லாம் பாடம் எடுக்கணும். சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு என்ன சொன்னீங்க பிரபு? யாரோ பேசுறாங்களே. வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே. லைவ் ஆஃப் பண்ணிக்கோங்களா? ஆமாமா லைவ் ஆஃப் பண்ணணும் பிரபு. நான் தான் பண்ணணுமா?